காஃப் அண்ட் கோல்டுக்கு எப்பவுமே மெடிகேஷன்ஸ் தேவை கிடையாது. காஃப் அதாவது இருமல் அண்ட் கோல்டு சளி பிடிக்கிறது. இது ரெண்டுமே நம்மளோட உடம்போட நேச்சுரல் டிஃபென்ஸ் மெக்கானிசம். அதாவது நம்ம உடம்பு இயற்கையாகவே வந்த இன்ஃபெக்ஷனையும் வைரஸையும் நம்ம உடம்புல இருந்து வெளியே தள்ளுறதுக்கான முறைகள் தான் அந்த இருமல், தும்மல், சளி பிடிக்கிறது எல்லாமே. ஸோ அதை சப்ரெஸ் பண்ணுறது இல்லை அதை கண்ட்ரோல் பண்ணுறது எந்த விதத்திலையும் நம்மளோட ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கோ இல்லை அந்த இன்ஃபெக்ஷனை சரி பண்ணுறதுக்கோ ஹெல்ப் பண்ணாது. ஸோ அந்த கோல்டு ஆர் காஃப் உங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் போகிற வரைக்கும் இருக்கும். ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணி கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு வழி பண்ணிக்கலாம். பட் கடையில் போய் மெடிசன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுறதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க.